ஸோ ட்ரெக்கிங்க்கு உள்ளே வந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. உண்மையாகவே அட்வென்ச்சரஸ் ட்ரெக்கிங்காக இருக்க போகுது இது. சரி, நம்ம அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். ஹாய், ஹலோ, வெல்கம் டு பிரதர் ஜாக் ட்ராவல் அண்ட் மோட்டோ vlog. இது ஃபாரஸ்ட் ட்ரெக்கிங் மார்னிங்கில் கிளம்பி போயிட்டுருக்குறோம். ஸோ கிட்டத்தட்ட 3 hours ட்ராவல் அது. ஸோ நடந்து போய்கிட்டுருக்குறோம். நிறைய லேண்ட்ஸ்கேப்ஸ் மாறி மாறி வரும். முக்கியமான லேண்ட்ஸ்கேப்ஸ் மட்டும்தான் இதில் கொடுத்துருக்குறேன். ஏன்னா அதுவே வீடியோ 20 minutesக்கு மேலே போகுது. ஸோ உங்களுக்கு போகிறதே தெரியாது, அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபுல் வீடியோவை பாருங்கள், உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் என்னுடைய ஃபஸ்ட் ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ உண்மையாகவே ரொம்ப ஆசமாக இருந்தது. நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள், உண்மையாகவே ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிடலாம். மொத்தம் எவ்வளோ நேரம் நடக்கிறது இங்கேருந்து? மழை டைமில் இதெல்லாம் தண்ணி ஓடுங்களா அதில்? அப்படியா? மழை டைமில் வர முடியாதுல்ல? மழை டைமில் வர முடியாது. ஆனால் இப்போ நடக்க வசதியாக இருக்குதுல்ல?
பர்ஃபெக்ட் கைடு ஒர்க் பண்ணுறாரு, அழகாக வழியை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இன்னும் நடுவில் பயங்கரமாக வளர்ந்து கிடக்குற புஷஸ்லாம். எதிர்பார்த்ததை விட அட்வென்ச்சரஸாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ட்ரெக்கிங்கை நான் யோசிக்கவே இல்லை. பயங்கரமாக இருக்குது. எப்படியும் ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் மேலே வந்திருப்போம். 4 கிலோமீட்டர் மேலே இருக்கும். வா, இது என்ன இப்படி இருக்கு? ஐயோ பா, இதுனா மலை கீழேயா இது? ஓ மை காட், இன்னும் இப்படி இவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்க. இங்கே கீழே எவ்வளோ பெரிய ஆழம் தெரியுதுங்களா? இங்கே பாருங்களேன், இந்த ட்ரெக்கிங்க இப்போ தான் தெரியுது ஏன் பார்த்து போன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், ஜீசஸ், ஓரமாகவே போயிடுவோம். கொஞ்சம் கால் வச்சோம் ஸ்லிப்பாக. எங்கே பாருங்கள், வாழ்க்கையில் இப்படி ஒரு இடத்த நான் பார்த்ததில்லை. இவர் எங்கே போனோம் தெரியல. கைடு ஐயா, எங்கே இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வரேன். அண்ணா, இந்த மரம் ஒன்று பச்சையாக இருக்குதுன்னு இது இப்போ அனைத்துக்கும் க்ரீனாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே க்ரீனாக இருக்குது. வா, போகிற வழி வேறு பெரிய பொந்து பொந்தாக இருக்குது கீழே மண்ணில். அதுக்குள்ளே என்ன கிடக்கும்? எப்படி இல்லாமா போனோம்? இங்கே பாருங்க எவ்வளோ ரிஸ்க்கு. பாருங்க, கோபுரம் தெரியுதான்னு தெரியல. முள்ளு வரையா இது? எப்படி சரிக்கின்னு போயிட போகுதுன்னு பயமாக இருக்குது. இது தாண்டி எப்படி இதோட மோசமாக இருக்குமோ? வந்துடுச்சா? சத்தம் கேட்குது. சரி, பயந்த வேலைக்கு ஆகாது. இந்த வழி இல்லாமல் போனோம். இதில் எப்படி இறங்குறது? ஒன்றுமே புரியலையே எனக்கு. இவ்வளோ டேஞ்சராக இருக்கும். ஐயோ, அதெல்லாம் இறங்க முடியுமான்னு. அப்படி வரலாமா சைடில்? அப்படி வரட்டுமா?
இதுலையா வாய்ப்பே கிடையாது. அவ்வளோதான்ல. இது ரொம்ப டேஞ்சராக இருக்கும் போல இருக்கு. இது ரொம்ப மோசமாக இருக்குது. இது வேண்டாம், போயிடலாங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் வந்து இவ்வளோ பக்கத்தில் இருக்குது. சரி, வரும்போது இதோட மோசமாக இருக்கும் போல இருக்குது. போக உங்களால் எப்படி என் வெயிட்டை பிடிக்க முடியும்? இருங்க இருங்க, வேணாம், இதுவே நல்லா தான் இருந்தது. வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் வந்துதான் அது நாட்டுக்கு அது பார்க்க. இல்லை, இது காட்டில் நடந்தது நல்லா இருந்தது. இது ரொம்ப மோசமாக இருக்குது. இது சைடில் இவ்வளோ நேரம் வந்து பிரச்சனை இல்லை. சைடில் ஒன்றும் வராது. திருப்பி அங்கேருந்து வேறு வரணும். அந்த பக்கம் வேறு எதுவும் வழி இல்லையா? நீங்கள் ஒன்றா போங்க அப்படிக்கா. ஐயோ, இல்லை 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 ஆஹா இருங்க, எப்படின்னு பார்க்குறேன் நான் முதல்ல. ஆஹா, தயவுசெய்து வேண்டாம். இப்போ இங்கேருந்து தாண்டி எவ்வளோ தூரம் அது? அங்கேருந்து கீழே இறங்கணுமா? அப்படியா? இல்லை மந்தியா? இல்லை, நான் அப்படிக்கா சுற்றின்னு வரேன். அது ஓரளவுக்கு பரவாயில்ல. அது சரி, அப்படி கூட ஏற்கனவே கீச்சிச்சு பயங்கரமா. இதுவே சூப்பராக இருக்குது. போதும் போங்க. ஐயோ, நம்மளால முடியாது. நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போகிறதே போதும் எனக்கு. அவர் அழகாக போகிறார், நம்மளால முடியாது. சான்ஸே கிடையாது. ஓவர் ரிஸ்க் இது. வேணாம், போதும் வாங்க. இப்போ தான் தெரியுது காலைல ஃபாரஸ்ட் ரேஞ்சர் ஏன் பார்த்து போங்கன்னு. இது இந்த ஒரு இடம் தான் பயம், மற்றதெல்லாம் கூட இல்லை. இந்த ஒரு இடம் தான். அது நிற்கிறீங்க பாருங்க, அந்த இடம்லாம் சான்ஸே கிடையாது. நமக்கு உங்கள் அளவுக்கு கால் பாத முடியாது, வைக்க வராது. பழக்கம் இல்லைல்ல. திடீர்னு வழி கை விட்டுருச்சுன்னா அதனால் இதுக்கப்புறம் எங்கே மொக்கையான இடத்தெல்லாம் ட்ரெக்கிங் போயிட்டு அதுக்கப்புறம் வரேன் நான். ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. நல்ல வேலை போகக்கூடாதுன்ற நல்ல முடிவு எடுத்தேன் நான். எனக்காக கைடு வேறு ஒரு வழியை தேடுறாரு. இவர் கூண்டு போகிற ரூட்டை பாருங்கள், தூக்கமே வராது நைட்டு இதெல்லாம் பார்த்தா. அந்த மாதிரி ஒரு ரூட்டாக இருக்குது. வீடியோ கால் கூட அதுக்கிட்ட கூட வீடியோ கால் கூட. வீட்டுக்கா வந்துடுறேன். வீட்டுக்கு தானே வரணும். நான் வரும்போது ஐஸ்கிரீம் வாங்கின்னு வரேன். ஸ்வாபி ஐஸ் வாங்கின்னு வரேன். ஓகே.
நல்லா இருக்கா பாப்பா? நல்லா இருக்கேன்னு சொல்லு. நல்லா இருக்கேன். ஓகே சொல்லு. ஓகே சொல்லு, சத்தமா சொல்லு. ஓகே. அப்பா கூப்பிடு. என்னம்மா? நான் வீட்டுக்கு வந்துடுறேன். வீட்டுக்கு வா வந்துடுறேன். இந்த பக்கம் ஒரு வழி இருக்குங்களா? பையை இப்படி கட்டி வச்சுருவேன். பையை கட்டி வச்சுருவா. ஏன் அவள் சிக்குன்றீங்களா? அது பார்த்துட்டு அது ஒன்று இந்த ஓரமாக வர சொல்கிறீங்க? இந்த ஓரமாக அப்போ பையோட போகலாம் வாங்க. பை ஒன்றும் அந்தளவுக்கு பெருசாக இருக்காது. முடிஞ்சிக்கிறேன். எனக்காக வேற ஒரு வழி பக்கமாக கூட்டிகிட்டு போகிறாரு. பார்க்கலாம். Where there seems to be no way, He works in ways we cannot see. He will make a way for me. Guys, எப்படியோ வந்துட்டேன். வேற வழியில் என்ன கொண்டான்ட்டாரு. தேங்க்யூ லார்ட். அம்மா ஐயோ, தேங்க்யூ ஜீசஸ். வாவ், அருமையான இடம். நான் பார்க்க முடியாமல் போயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணேன். தேங்க்ஸுங்க ரொம்ப. ஸோ ஃபைனலான டெஸ்டினேஷன் வந்தாச்சு. ஸோ இதுதான் எண்ட் ஃபாரஸ்ட் ட்ரெக்கிங்கோடைய லாஸ்ட் இந்த இடம் தான். ஸோ இங்கேருந்து தான் சைட் வியூ எல்லாமே சூப்பராக இருக்கும். நான் வந்திருக்கிறது சம்மர் டைம்னால தண்ணி ரொம்ப கம்மியாக தான் ஓடிட்டு இருந்தது. பட் இது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. கண்டிப்பாக விண்டரில் இந்த இடத்துக்கு வருவேன். ரெண்டாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, நான் இந்த இடத்த வந்து பார்ப்பேன்னு நினைக்கல. கிட்டத்தட்ட எனக்கு லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இந்த இடம் அமைஞ்சிருச்சு. சில சூழ்நிலைகளை தாண்ட முடியாது, வர முடியாதுன்னு நினைக்கிற அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா, உண்மையாகவே காட்ஸ் கிரேஸ் எப்படி உதவி செய்யும் அப்படின்றதுக்கு இந்த இன்சிடெண்ட் பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. ஸோ அந்த ஒரு வழி தான் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட் அவர் சொல்லும் போது, அந்த வழியில் நடக்கிறது எனக்கு மனசே இல்லைன்னா ஃபுல் ஸ்லோப் அது. அதனால தான் இங்கே பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அதில் விழுந்து இறந்துருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதனால் நான் கூட அப்படி தான் பயந்தேன். பட் ஆஃப்டர் தட் அப்புறம் அவர் வேறொரு வழியை எனக்கு காமிச்சார். ஸோ எனக்கு அது ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. ஸோ காட் வில் மேக் யூ வே இன் வைல்டர்னஸ். ஸோ போக முடியாத இடத்துலையும், வழி இல்லாத இடத்துலையும் எப்போவுமே கடவுள் நமக்கு வழி உண்டாக்கி கொடுக்குறவர். ஸோ அது இந்த விஷயத்தில் எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சுது. நான் சூப்பராக இதை என்ஜாய் பண்ணேன். நீங்களும் இந்த வியூவை பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் இது. ஸோ அதனால் இது எனக்கு சக்ஸஸ் ஆன ஒரு ட்ரெக்கிங்காக எனக்கு அமைஞ்சது. ஸோ ஐ தேங்க் காட். அதே போல் எனக்கு கைட் பண்ண பெருமாள் அவருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். Strength for each new day, He will make a way. 'He will make a way.
பெருமாள் சார். பெருமாள் இந்த ஊரே தான் நீங்கள்? இந்த ஊரே தான். பெருமுட்டம். பெருமுட்டம். ஜவாது மலை. ஜவாது மலை. என்ன வயசு உங்களுக்கு? எனக்கு 70 ஆகுது சார். 70. இப்போ நீங்கள் இது மாதிரி எத்தனை பேரை ட்ரெக்கிங் கைடாக கூட்டு போயிருக்கீங்க? அதெல்லாம் 50 பேருக்கு மேலே போயிருக்கீங்க. உங்களுக்கு மேலே தான் கூட்டு போயிருக்கீங்க. எத்தனை வருஷமாக கூட்டு போகிறீங்க? இப்போ இந்த 2 வருஷமே தான். 2 வருஷமாக கூட்டு போகிறீங்க. உங்கள் ஊருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொல்லுங்கள். விசேஷம் பொங்கல், கோடை பசை, அதுதான் விசேஷம். இயற்கையில் ஏரி இந்த நிலத்தில் பட்டு அது ஏரி வச்சு அது பாடுபடும், கழிந்து நடும், மற்றது விவசாய சொல்லியிருக்கான். உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள். என் குடும்பம் அது ஒரு 3 குடும்பம் இருக்குது. பொண்ணு ஒரு 4 பேர் மொத்தம். ஆளுக்கு 2 பசங்க இருக்கிறாங்க. பெரியவனுக்கு 2 பசங்க, நடுவில் 2 பசங்க, சின்னவனுக்கு 2 பசங்க, எனக்கு ஒரு பொண்ணு. அவள் தான். நெல் நடும், கேவுரு, சாமை, சோளம், கடலக்கொட்டை, தோரஞ்செடி, கொள்ளு, அவள் தான். காட்டுக்குள்ளே என்னென்ன மிருகம்லாம் இருக்கு மாதிரி இருந்திருக்கு? மிருகம் காட்டெருமி, பன்னி, கோழி, அதுதான் மான், மயில், அதுதான். ஸோ காய்ஸ் இவர் தான் என்னை ட்ரெக்கிங் கூட்டின்னு போனார். கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா என்னை கூட்டின்னு வந்துட்டுருக்காரு. இப்போ அந்த வேலை ஒரு சின்ன ஸ்ட்ரீம், ஒரு நீரோட மாதிரி இருந்தது. இதில் உட்காந்து அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்குறோம். இப்போ அடுத்தது போகணும், திருப்பியும் ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கிறோம். ஸோ இதோடு நான் இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். லாஸ்ட் பார்ட் ஆஃப் த வீடியோ, இதுக்கு அடுத்த வீடியோ வரும். ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் தங்கியிருக்கிற கண்டெய்னர் ஸ்டே அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஜவாது மலைக்கு 2 வழியில் வரலாம். நம்ம வரும்போது போலூர், காஞ்சிபுரம் போலூர் வழியில் வந்தோம். போகும்போது ஜவாது மலை டு காஞ்சிபுரம் வந்து திருவண்ணாமலை சைடில் போக போகிறோம். ஸோ அந்த ரூட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ டேக் கேர், பாய்.